ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரிட்ஜோட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா, சில நேரத்தில தண்ணி நின்னுடும். அது வந்து கழட்டி ரிமூவ் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா, நம்ம ஈஸியா எடுத்து தண்ணிய ஊத்திடலாம். பட் இந்த மாதிரி கழட்டி ரிமூவ் பண்ணாம, ஃபிக்ஸ்டா இருக்கிற இடத்துல நம்ம எப்படி தண்ணிய ரிமூவ் பண்ணலாம் அப்படின்றதுக்கு நான் ஒரு ஈஸி வே சொல்றேன். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரைட் பாட்டில் ஒண்ணு எடுத்துக்கோங்க. பிஸ்லரி பாட்டில் எடுக்க வேண்டாம். இது அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காது. ஸோ இந்த மாரி ஸ்ப்ரைட் பாட்டிலும், அது கூடவே இந்த மாதிரி 1 அடி அளவுக்கு ஒரு சின்ன டியூபும் எடுத்துக்கோங்க. கத்திய அடுப்புல காட்டி இந்த மாதிரி சூடு பண்ணி, அந்த மூடியோட மேல இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. அந்த டியூப் போற அளவுக்கு சைஸ்க்கு தேவையான அளவு ஹோல் போட்டுக்கோங்க. ஈஸியா போட்டுடலாம். நம்ம சூடு காட்டி போட்டோம் அப்படின்னா, நம்மளுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும் அது போடுறதுக்கு. அவ்வளோதான். அத போட்டு இந்த பாட்டில்ல அத மூடிக்கோங்க. மூடிட்டு அந்த டியூப எடுத்து இதுக்குள்ள இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியா பண்ணிடலாம் இத நம்ப. இதுக்கு நம்ம ஒரு ஆள் கூப்பிட்டோம் அப்படின்னா, அதுக்கு அவங்க அவ்வளோ காசு கேட்பாங்க. அதனால இத நம்பளே ஈஸியா ரிமூவ் பண்ணிடலாம் இந்த வேஸ்ட் வாட்டர. அவ்வளோதாங்க. இந்த டியூப நம்ம கனெக்ட் பண்ணோம் இல்லைங்களா, இந்த பாட்டில எடுத்துட்டு போயி, அந்த தண்ணி இருக்கிற இடத்துல உள்ள அந்த டியூப விட்டு, ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு தடவ பாட்டில அழுத்தி விடுங்க. அழுத்தி விட்டுட்டு நம்ம அதில வச்சோம் அப்படின்னா, தண்ணி எல்லாம் அது ஈஸியா உள்ள ஏறுது தெரியுதுங்களா? அப்படியே அழுத்தி அழுத்தி நம்ம எடுத்தோம் அப்படின்னா, அதில இருக்கிற தண்ணி எல்லாம் வெளியில வந்துருங்க ஈஸியா. இப்படி அழுத்திக்கோங்க. அழுத்துனதுக்கு அப்புறமா அத கொண்டு போய் அந்த தண்ணீல விடுங்க. இதோ பாருங்க, அழுத்தி விட்டோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி தண்ணி எல்லாம் வரும் ஈஸியா அந்த ப்ரெஷர்ல. எவ்வளோ அழுக்கோட இருக்கிற தண்ணி வருது தெரியுதுங்களா? ஆக்சுவலா பால் வந்து உள்ள போயிடுச்சு. அத ரிமூவ் பண்றது எவ்வளோ ஈஸியா எடுக்கிறோம் பாருங்க. டஸ்ட் எல்லாம் கூட அழகா வருது பாருங்க. அந்த ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா, திரும்ப ஒரு தடவ அழுத்தி விடுங்க பாட்டில. அதனால தான் பிஸ்லரி பாட்டில் வேண்டான்னு சொன்னேன். ஏன்னா, இந்த அளவுக்கு ப்ரெஷர் வந்து அந்த பாட்டில்ல குடுக்க முடியாது. இந்த பாட்டில்னா நல்லாயிருக்கும். இங்க பாருங்க பாட்டிலே ஃபுல் ஆயிடுச்சு. திரும்ப அதில தண்ணி ஊத்தி ஊத்தி அந்த மாதிரி ஒரு 2, 3 தடவ வாஷ் பண்ணி விடுங்க. ஈஸியா செஞ்சிடலாம் இது. ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஸோ ஒரு 2, 3 தடவ தண்ணிய உள்ள நம்ம ஊத்தி ஊத்தி நம்ம அத கிளீன் பண்ணலாம். ஒரு டூத் பிரஷ் மாதிரி வச்சுக்கிட்டு, அதையும் அது உள்ள நம்ப கிளீன் பண்ணி விட்டு நம்ம இந்த மாதிரி தண்ணி ஊத்தி அத நம்ப எடுத்தோம் அப்படின்னா, நல்லா சூப்பரா கிளீன் ஆயிடும். மந்த்லி ஒன்ஸ் நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா, நமக்கு ப்ராப்ளமே இருக்காது. ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம் பார்த்தீங்களா? அழுத்திக்கிட்டு, அதில கொண்டு போய் உள்ள விட்டு எடுத்துடலாம். சின்ன கேப்பா இருக்கிற இடத்துல கூட தண்ணி இருக்கு அப்படின்னா, அத கூட நம்ம ஈஸியா எடுத்துடலாம். இதுக்குன்னு நம்ம ஒரு சர்வீஸ் பெர்சன போய் நம்ம தேடணும், கூப்பிடணுன்றது கிடையவே கிடையாதுங்க. எவ்வளோ ஈஸியா செய்றோம் பார்த்தீங்களா? ப்ரெஷர் பண்ணிக்கிட்டே இருங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆக ஆக அத நம்ப அழுத்தி விட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். பக்கத்துல ஒரு சின்ன பக்கெட் மாதிரி வச்சு, அதில எடுக்கிற தண்ணி எல்லாத்தையும் இப்படியே ஊத்தி ஊத்தி எடுத்து வச்சுடுங்க. திரும்ப திரும்ப ஒரு 2, 3 டைம்ஸ் நம்ம வாஷ் பண்ணிட்டு, அத நம்ம இந்த மாதிரி செஞ்சு எடுத்துட்டோம் அப்படின்னா, ஈஸியா எல்லாமே ரிமூவ் பண்ணிடலாம். நம்ம ஜென்ஸ் யாராவது தான் எதிர்பார்க்கணும் அப்படின்றது கிடையாதுங்க. நம்பளே லேடீஸே நம்ம இத வந்து ஈஸியா செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா கிளீன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அதையும் நம்ம ஈஸியா எடுத்துடலாம். எவ்வளோ ஃபோர்ஸா வருது பாருங்க தண்ணி. அதுக்கு ரீசன் வந்து நம்ம குடுக்குற அந்த ப்ரெஷர் தான். நம்ப நல்லா அழுத்தி விடுறதால தான் அது வேகமா வந்து ஊத்துது பாருங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். அழகா க்ளீன் ஆயிடும். இவ்வளோ அதிகமா இருந்த தண்ணி வந்துட்டு, நம்ம ஒரு 3 டைம்ஸ், 4 டைம்ஸ் நம்ம போட்டு போட்டு எடுத்ததில, ஃபுல்லா சூப்பரா க்ளீன் ஆயிடுச்சு நமக்கு. எவ்வளோ அழகா க்ளீன் ஆயிருக்கு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க் யூ.